வணக்கம் மேடம். உங்களுக்கு இப்போ எப்படி இருக்குது? நீங்கள் உங்களை பற்றி நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இப்போ எப்படி இருக்குன்றது வந்து சொல்லுங்கள். ஓகே, எனக்கு வந்து என் பேர் பாத்திமா. என்னோடய ஊர் வந்து ராஜபாளையம். எங்கள் பையன் இங்கே இருக்கிறாரு. இவ்வளோ காலமாக எனக்கு நிறைய இருமல், அப்புறம் வந்து இருமல் வரப்போ எனக்கு எல்லா இடத்துலையும் பிடிச்சிக்கப்போ என்னால் வலி தாங்க முடியாமல் விடலாம் உருளுவேனே. அது இப்போ வந்து மாத்திரை ஊசின்னு எவ்வளவோ போட்டு பார்த்து ஒரு தடவை போகிறதுக்கு 1500 ரூபா ஆகும் எனக்கு. ஆனாலும் அது கேட்காது. சாப்பிட்டப்போ வைரல் இந்த விஜயா அக்குபஞ்சர் வந்ததுக்கப்புறம் என் பையன் சொன்னார், இங்கே வந்து பார்க்கறதுனால நல்லா இருக்குமான்னு. அதுக்கப்புறம் நான் வந்தேன். எனக்கு வந்த அன்னைக்கு நம்பிக்கை கிடையாது. அப்புறம் மறுநாள் வந்து 3ஆம் நாள் வந்ததுக்கப்புறம் நல்ல எனக்கு தெளிவு கிடைச்சது. அந்த வலியே சுத்தமாக இல்லை. என்னால் தூங்க முடியாது. இந்த பக்கம் படுத்தா இந்த பக்கம் வலிக்கும், இந்த பக்கம் படுத்தா இந்த பக்கம் எலும்பு வலிக்கும். டாக்டர்கிட்ட போனதுக்கு உங்களுக்கு எலும்பு தேய்மானம் இருக்குது, அதனால தான் அப்படி இருக்குது, டெய்லி மாத்திரை எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி நான் எடுத்ததில் வயிறெல்லாம் புண்ணாக போனதான் எனக்கு மிச்சம். இங்கே வர்றப்ப நான் வாய் புண்ணோடு தான் இங்கே வந்தேன். அவங்களுக்கு கூட தெரியாது. இங்கே வந்து பார்த்ததில் எனக்கு ஏப்பமே வராதுங்க ஃபஸ்ட்டு. இப்போ 7 குடித்தா தான் ஏப்பம் வரும். அப்படி ஏப்பம் வந்தால் தான் எனக்கு அந்த வலியும் விலை பிடிக்கிறதும் விடும். வாய்வுன்னு சொன்னாங்கன்னு நிறைய நான் வெள்ளைப்புடலாம் சாப்பிட்டேனே, எதுலேயும் கேட்கல. இங்கே வந்து அக்குப்பஞ்சர் பார்த்ததில் எனக்கு 10 நாளில் சரியாக இருக்குது. இந்த இருமல் வந்து எனக்கு 25 வருஷமாக இருக்குது. மாத்திரை சாப்பிட்டா கேட்கும், இல்லைன்னா வந்துடும். இங்கே வந்து மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது. கடவுளாக பார்த்து அமைச்சு வச்சது என்னமோ தெரில. இங்கே வந்ததில் எனக்கு நல்ல நிம்மதியும் சௌரியமாக ஆயிருக்கு. நான் இப்போ 2 வாரம் தான் பார்த்துருக்குறேன். ஊருக்கு போக போகிறேன். நான் அவங்களுக்கு கூட நிறைய நன்றி சொல்லியிருக்கிறேன். என் வலியெல்லாம் போச்சேன்னு என் பையன் கூட சொன்னான், நன்றி சொன்னான் அவங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி பிரச்சனைங்க இருக்கிறவங்க மாத்திரை இல்லாமல் மருந்து இல்லாமல் பார்க்குறதுக்கு இங்கே வந்து பாருங்கள், நல்லா கேட்குது. நம்பிக்கையை வச்சு எதுலேயும் பாருங்கள், நல்லாயிருக்கும். வணக்கங்க. ரொம்ப நன்றிம்மா.